ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாஷிங் மிஷின் க்ளீனிங் வீடியோ பார்க்க போகிறோம். எங்கள் வாஷிங் மிஷின் பார்க்க நீட்டாக இருக்கேன், ஆனாலும் தொட்டு பார்த்தா செம்மையாக டஸ்ட்டு வருதுங்க. ஏன்னா துணி வாஷ் பண்ண போட்டால் இந்த டஸ்ட்டெல்லாம் துணியிலே ஒட்டிகிட்டே வந்துடுச்சு. அதுக்கு ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, இங்கே இருக்க டஸ்ட்டு தான் காரணம். ஸோ இது க்ளீன் பண்ணுறதுக்காக நாங்கள் அமேசான்லேருந்து க்ளீன் ஸ்மோன்னு சொல்லிட்டு இந்த ப்ராடக்ட் வாங்கினேன். இது எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாங்களா? நான் ஒரு ப்ராடக்ட் எடுத்து கொட்டிக்கிட்டேங்க. இந்த ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1 மந்த்துக்கு வரும். நீங்கள் இந்த ஒரு ப்ராடக்ட்டை கொட்டி விட்டுட்டிங்கன்னா 1 மந்த்துக்கு நீங்கள் மறுபடியும் டப் க்ளீன் பண்ண வேண்டாம். இது நல்லா க்ளீனாக வச்சுக்கோ அந்த 1 மந்த்துக்கு. நெக்ஸ்ட்டு அடுத்த மந்த்துக்கு நீங்கள் வேறு பேக் போட்டுக்கலாம். பாருங்கள், நான் ஒரு பேக் எடுத்து நல்லா ஃபுல்லாக கொட்டி விட்டுட்டேன். இப்போ க்ளோஸ் பண்ணிட்டு எனக்கு டாப் லோடர் மிஷின், ஸோ நான் ஆன் பண்ணி விட்டுட்டு டப் க்ளீன் மோடும் ஆன் பண்ணிட்டேன். எனக்கு 4 hours காமிக்குது. நம்ம 4 hours கழித்து பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 4 hours முடிஞ்சிட்டு ரெடி ஆகிடுச்சு. இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா க்ளீனாக இருக்குது பாருங்கள். டப்லலாம் சுத்தமாக கரையே இல்லை. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது, நல்லா புதுசாக இருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். ப்ளஸ் இந்த ஓப்பன் பட்டனில் பார்க்கலாம் நம்ம எப்படி இருக்குன்ட்டுங்க. அங்கே தான் அதிகமாக இருந்துச்சு அழுக்கு. அங்கேயும் நல்லா கரை போயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், நல்லா கண்ணாடி மாதிரி இருக்குது. இப்போ துணி போட்டாலும் நல்லா அழகாக இருக்கும். சூப்பர், கண்டிப்பாக வாங்கி பாருங்கள்.